காதல் திருமணம் செய்து கொண்ட புதுமண தம்பதி வெட்டி படுகொலை. பெற்ற தந்தையே மகளையும் மகனையும் துடிக்க துடிக்க கொன்ற கொடூரம். கொலை தொடர்பாக 4 பேரை அதிரடியாக கைது செய்த போலீசார். என்ன நடந்தது விளக்கமாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். தூத்துக்குடியில் உள்ள ஷிப்பிங் கம்பெனியில் வேலை செய்து வந்தவர் மாரி செல்வம். இவரும் தூத்துக்குடி திருவிக நகரை சேர்ந்த கார்த்திகா என்பவரும் கடந்த 3 வருடங்களாக காதலித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு தேவர் ஜெயந்தி அன்று இருவரும் திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக தங்கள் இல்லற வாழ்க்கையை தொடங்கினர். திருமணம் செய்து கொண்ட நாளிலிருந்தே கார்த்திகாவின் உறவினர்கள் வந்து சத்தம் போட்டு செல்வது வாடிக்கையாக இருந்துள்ளது. மேலும் பெண் வீட்டாரின் எதிர்ப்பை மீறி இவர்கள் காதல் திருமணம் செய்து கொண்டதால் பெண் வீட்டார் கடும் கோபத்தில் இருந்து வந்துள்ளனர். இந்த நிலையில் சம்பவத்தன்று தூத்துக்குடி திருவிக நகரில் இவர்கள் வசித்து வரும் வீட்டிற்கு இருசக்கர வாகனத்தில் வந்த 6 பேர் கொண்ட மர்ம கும்பல் கணவன் மனைவி பேசிக் கொண்டிருந்த போது இருவரையும் துடிக்க துடிக்க சரமாரியாக வெட்டி கொலை செய்துள்ளனர். அவர்களது அலறல் சத்தம் கேட்டு பதறிய அக்கம் பக்கத்தினர் அங்கு வருவதற்குள் அந்த கும்பல் அங்கிருந்து தப்பி ஓடி உள்ளனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த சிப்காட் காவலர்கள் இறந்தவர்களின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணையை தொடங்கினர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல் கிடைத்தது. இச்சம்பவத்துக்கு காரணமானவர் கொலை செய்யப்பட்ட பெண்ணின் தந்தை முத்துராமலிங்கம் என்பதும், திருமணம் செய்து கொண்ட தம்பதியினர் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்றாலும் மணமகன் ஏழ்மையான வீட்டை சேர்ந்தவன் என்ற காரணத்தினால் இந்த கொலை சம்பவம் நடந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் போலீசார் முத்துராமலிங்கத்தை கைது செய்து அவர்களது உறவினர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் கொலையாளிகளை விரைந்து கைது செய்ய தூத்துக்குடி ஊரக உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் திரு சுரேஷ் அவர்களின் மேற்பார்வையில் 4 தனிப்படைகள் அமைத்து தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். இதனையடுத்து திருவிக நகரை சேர்ந்த கொலையான கார்த்திகாவின் தந்தை 47 வயதான முத்துராமலிங்கம், தூத்துக்குடி KVK நகரை சேர்ந்த இசக்கி முத்து மகன் இசக்கி ராஜா, தூத்துக்குடி சங்கர் காலனியை சேர்ந்த மாரியப்பன் மகன் ராஜபாண்டி மற்றும் ஒரு இளஞ்சிறார் ஆகிய 4 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் இந்த கொலை வழக்கில் தொடர்புடைய கருப்பசாமி மற்றும் பரத் விக்னேஷ் வள்ளியூர் கோர்ட்டில் சரணடைந்துள்ளனர். பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் இயம்நாடு தொலைக்காட்சியுடன்.